லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து என்னோடய சேனல் வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு லெவலில் இருந்தால் அம்மாவுக்கு ஒரு பரிசு தர போகிறோம். என்ன பரிசு நினைக்குங்க? என்னது எது வந்தாலும் வாங்கிக்கொள்ள. அனைவருக்கும் வணக்கம். நான் டிலாக்ஸன். இப்போ எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் பருத்துறையில் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன செய்து காட்ட போகிறோம்னு சொன்னால் என்னம்மா செய்து காட்ட போகிறோம்? பால் புட்டு. இந்த வீடியோவில் உங்களுக்கு பால் புட்டு எப்படி செய்கிறோன்னு சொல்லி காட்ட போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நாங்கள் மெஷர் எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ அதை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, நாங்கள் பார்க்கலாம் பால் புட்டு எப்படி செய்கிறாண்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து பால் புட்டு செய்கிறதுக்கான தேவையான பொருட்களை பற்றி இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். சரி, பார்ப்போமேம்மா? பார்ப்போம். சரி, ஓகே. பாருங்க, புட்டு அவிச்சு வச்சுருக்கிறோம். சரி, பால் புட்டுக்கு தேவையான புட்டு நாங்கள் ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்கிறோம். என்னோட சொன்னால் புட்டு அவிய நிறைய நேரம் பண்ணுறபடியாக உங்களுக்கு புட்டு அவிக்கிறதுக்கு அப்படி தெரியும்னு சொன்னால் கூடுதலாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் புட்டு அப்படி அவிக்கிறேன்னு சொல்லி. அதனால் நாங்கள் ஏற்கனவே அவிச்சு வச்சுக்கிறோம் புட்டு. ஸோ இப்போ பால் புட்டுக்கு தேவையான புட்டு இதில் கிடக்குது. அடுத்தது அதுக்குரிய சீனி. பால் புட்டுக்கு தேவையான சீனி. அடுத்தது உளுத்தம்மா. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுத்தம்மா. மற்றது பால் புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறோம். மற்றது தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறோம் புளிஞ்சு. மற்றது வளமையாக உப்பு போடுற அளவுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுக்கிறோம். இவ்வளவுதான் பால் புட்டுக்குரிய பொருட்கள். நாங்கள் இனி செய்ய போகிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரி, ஓகே. நாங்கள் இப்போ எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். என்ன? சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் கொதிக்க விட்டுருக்கு. என்னத்துக்குமா கொதிக்க விட்டுருக்கு? பால் புட்டு காய்ச்சறதுக்கு பால் கொதிக்க விட்டுருக்கேன். பால் புட்டு காய்ச்சறது பால் கொதிக்க விட்டுருக்கேன். ஓகே, பால் கொதிச்சா அப்புறம் அடுத்து என்னென்னு பார்ப்போம். கொதிக்க மட்டும் வெயிட் பண்ணுவோம். சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் கொதிச்சுட்டு நம்ம பால் கொதிச்சுட்டு நாங்கள் இன்னும் சீனி போட போகிறோம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி போட போகிறோம். சீனி போட்டாச்சு. கரையாட்டு. சீனி போட்டாச்சு. சீனி கரையாட்டு போட போகிறோம். ரைட். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலால் புட்டு போட போகிறோம். சீனி கரைஞ்சிட்டோமா? சீனி கரைஞ்சிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலால் புட்டு போடுவோம். எங்கே பாருங்க புட்டு போட்டுட்டு முதலுமே அந்த களி இதை செய்த மாதிரி இப்படித்தானே செய்து நாங்களும். கலையும் இப்படித்தான் இருக்காது. எல்லாம் ஒரே பொருட்கள்லாம், ஆனால் பேட்டர்ன்லாம் வித்தியாசம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுத்தமாக செய்கிற எல்லா சாப்பாடும் கிட்டத்தட்ட ஒரே பேட்டர்ன்லாம் செய்யணுமா? பேட்டர்ன் இல்லை, ஒரே பொருள் பேட்டர்ன் வித்தியாசம். ஒரே பொருள் பேட்டர்ன் வித்தியாசம். சரி, இப்போ புட்டு போட்டாச்சு. அடுத்து இந்த மாதிரி உளுத்தமாக போடணும். கொஞ்சம் பத்தேக்க தான் உளுத்தமாக போடணும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பத்தினா பிறகு உளுத்தமாக போட கொண்டு வரப்போகுது. சரி, ஓகே. உளுத்தமாக போட பார்ப்போம். சரி, ஓகே. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுத்தமாக போட போகிறோம். ரைட். மேலால் தூவி போட்டு சரி, ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் புட்டு ரெடி ஆகிட்டு நினைக்கிறேன். இது நம்ம வத்தோடமாங்க தானே? ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு எடுக்க. சரி, ஓகே. ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு சூடான அப்புறம் எடுப்போம். 5 நிமிஷம் வத்தின அப்புறம் எடுப்போம். சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் புட்டு ரெடி ஆகிட்டுது. என்ன பால் புட்டு சாப்பிட்டு பார்க்கலாமே? சாப்பிடலாம். ரைட், ஓகே. இப்போ பால் புட்டு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி தூசின்னு சொல்லி. வேறு லெவலில் இருந்தால் அம்மாவுக்கு ஒரு பரிசு தர போகிறோம். என்ன பரிசு நினைக்குங்க?
என்ன எது வந்தாலும் வாங்கி கொள்ளுவேன். அது டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், அப்புறம் அது என்ன பிரச்சனை சொல்லி பார்ப்போம். என்ன சரி சரி ஓகே. இன்றைக்கு மற்றாக்களை காணல, சின்னாக்களை அதெல்லாம் டியூஷனுக்கு போயிடணும். அவையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டியூஷனுக்கு போனோடைய வீடியோ இந்த டைமில் பின்னாடி தான் எடுக்கிற டைமில் அவையில் போட்டினோம். இப்போ நானும் அம்மானு தான் செய்து கொண்டிருக்கிறோம். அவையில் போட்டோம். ஸோ ஓகே, நாங்கள் எது வேறு இருந்தாலும் டேஸ்ட் பார்த்தா ஓகே. என்ன ஒரு கரண்டியில் வருது இல்லை கத்தி தரட்ட வட்டி சாப்பிடும், கத்தியால் வட்டி சாப்பிடுவோம். உண்மையிலே டேஸ்ட் என்ன பண்ணி பால் புட்டு. பால் புட்டு. ஏன் புட்டுக்களிக்கண்டா என்ன எப்படி சொன்னாலும் சரி. என்ன புட்டுக்களின்னு சொல்ல என்ன சரி, எதுவாக இருந்தாலும் உண்மையில் சொன்னால் பால் புட்டு வேறு லெவலில் இருக்குது. சீனி கொஞ்சம் காணாமல் இருக்குது உங்களுக்கு. என்ன சுகர் கூடியிரு. சுகர் கூடின பண்ணுறபடியாக சீனி அம்மா கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கா. அது மெனாக்கு. அநேகமாகவே எங்களோட வீடியோ முழுக்க இனிப்பு சாப்பாடத்தான். ஏன் இனிப்பில் ஒரு கவர்ச்சி. அநேகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீடியோ நிறைய சாப்பாடை பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிப்பு சாப்பாடத்தான் இருக்கும். என்ன சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கவர்ச்சி அவங்க அம்மா சொல்கிறா. அப்படி இல்லை, எங்களுக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது பால் புட்டு. நம்ம நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலையே? நீங்கள் சாப்பிட்டு விடுங்க, நான் சாப்பிடுவேன். நீங்கள் சாப்பிடுங்க. நடுங்க அப்படித்தான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் இருக்க நான் தான் சாப்பிட்றது உங்களை. இல்லை, ஒருக்கா இந்த வீடியோவில் இருக்க சாப்பிட்டு பாருங்க. இல்லை வேணாம், பரவாயில்ல, நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னு இல்லை பரவாயில்ல, ஒருக்கா சாப்பிட்டு பாருங்க நீங்கள். அப்படியெல்லாம் போஸ்ட் பண்ணக்கூடாது, நீங்கள் சாப்பிடுங்க. சரி ஓகே. என்ன செய்கிறது, நானே சாப்பிட்டு அனுபவிக்க வேண்டிக்கிறேன். சாப்பிட பாருங்க, பெருசல் ஏதாவது சொன்னேன், அதுக்காண்டியாக சாப்பிட தானே வேணும் நீங்கள். இல்லை பரவாயில்ல, நீங்கள் சாப்பிட்டதை நான் சாப்பிடக்கூடாது. என்னம்மா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? அதுக்காக சாப்பிடுங்க. செய்வோம், சாப்பிடுவோமா விடுவோமா? நீங்கள் செய்ய சாப்பிட்டு பார்க்க இப்போ சாப்பிட்ற மூட்டில் இல்லை நான். பிரச்சனை பின்னேற மாட்டேன், கொஞ்சம் மூட் அவுட்டாக இருக்குண்டைக்கு, அதால் நீங்கள் சாப்பிடு. என்ன மூட்டாகும்? அது பரவாயில்ல, நீங்கள் சாப்பிடுங்க. சரியா, எதை சொல்ல வாரிகள். சரி இருக்கட்டும். கொஞ்சம் உரைப்பா சாப்பிட்டா நல்லா இருக்கு. நீங்கள் தொடர்ந்து சரி, இப்போ பரிசல் தாரணம் என்ன பரிசு நினைக்கிறீங்க? அதுதானே எனக்கும் தெரியல, நீங்கள்லாம் சொல்லணும் என்ன பரிசுன்னு சொல்லி. அவளுக்கு அது தெரிஞ்சிருக்கும் என்ன பரிசுன்னு சொல்லி. இவன் இப்படித்தான் சொல்லுவான், ஒன்றும் செய்ய மாட்டேன். என்னவா இருக்குமான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் ஏன் அவையில கேட்குறீங்க? நீங்கள் சொல்லுங்க. அவையிலையும் சப்போர்ட்டாக கேட்போம். என்ன மாதிரி இந்த தம்பியை பார்க்க அப்படி பரிசு கொடுப்பாருன்னு உங்களுக்கு தென்படுதுன்னு சொல்லி பார்க்குறேன். சொல்லுங்க எப்படி என்ன சொல்லி. ஒரு 5 ரூபா காசு கூட கையாலே தந்தாலே பெரும் புண்ணியம். ஜியா ஐயே, விளையாட்டு காசு தானே வருது. இதான் பரிசு. நடுங்குது தம்பி கை. இதான் பரிசு. கையை முறுக்க கூடாது. அப்படி செய்ய மாட்டேன். என்ன கை கொடுக்கலாமா வேண்டாம்? அது கொடுக்கல, நம்பி கொடுக்கல. நீங்கள் நம்பிக்கையாக கொடுக்கலாம். பரவாயில்ல, மாந்தானே இருந்தாலும் பயமாக்குறேன். இல்லை, நீங்கள் நம்பிக்கையாக கொடுக்கல. கொடுக்குறேன்னா உண்மையாக சாப்பாடு நல்லா இருக்கு. வாழ்க தமிழ். வாழ்க தமிழா? சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம புட்டுக்களிங்க பால் புட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து பார்க்கலாம் வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி. மறக்காம கூட இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து என்னோடய சேனல் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க நீங்கள். ஓகே, தேங்க்யூ வெரி மச். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஓகே, பாய்.